Hello guys, welcome to HarryExpress. நம்ம இப்போ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ கோப்ரோவில் எடுக்கிறோம். ஐயோ ஃபேன் ஓடுது. ஃபேன் சவுண்டு எந்த கேப்சான்னு தெரியல. இந்த செக் பண்ணிக்கோ. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வீடியோ போட மாட்டேன்னு சொல்லிட்டு சர்வீஸ் வீடியோ போட போகிறேன். நீங்கள் கேட்காமலே அதுக்கான காரணம் என்னவென்றால் இந்த செல்லோட நிலைமையை நீங்களே பாருங்கள். தெரியுதுங்களா? பீடிங்களா? இதை பாருங்கள். தெரியுதுங்களா? வண்டி ஃபுல்லாக அது ரீஸ்டோர் பண்ண சொல்லிட்டாங்க கஸ்டமரு. அதனால் ஃபுல் ரீஸ்டோர் பண்ண போகிறோம். இதுக்கான மெட்டீரியல் எல்லாத்தையும் வர வச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரேம் போயிடுச்சு இது ஃபுல்லாக. அதனால் ஒரு புது பேக் கேஸ் புது கலராக மாற்ற போகிறோம். இந்த செல்லோட கலரே சேஞ்ச் பண்ண போகிறோம் நம்ம. ரெண்டாவது இது ஃப்ரேம் ஃபுல்லாக போயிடுச்சுங்க. ஃப்ரேம் எப்படி போயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா கேட்டிங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த ஃப்ரேம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்களா, இதில் தான் வந்து உங்களுடைய டிஸ்பிளே வந்து உட்காரணும். ஃப்ரேம்னா இந்த லைட்டாக அந்த பெட்டு மாரி பார்த்தீங்களா, அந்த பெட்டில் வந்து உங்களுடைய டிஸ்பிளே கிளாஸ் வந்து உட்காரும். இந்த டிஸ்பிளே வந்து கீழே பிடிப்பே இல்லாமல் டிஸ்பிளேயில் வந்து ஒரு நூல் போயிட்டு வர அளவுக்கு கேப் இருக்கும். அது எதனாலனா நம்ம சப்போஸ் ப்ரெஷர் ஆகுது இதுவாகுது அந்தமாதிரி ப்ராப்ளம்லாம் ஃப்ளெக்சிபிளாக போய் வரும். அதனால தான் உங்களுக்கு டிஸ்பிளே அவ்வளோ சீக்கிரம் போகாது. இதுவே சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஃப்ரேம்லேயே டிஸ்பிளே ஒட்டுருவாங்க. இந்த ஃப்ரேமில் கம்மு போட்டு இந்த ஃப்ரேமில் கம்மு போட்டு ஒட்டுறதுக்கு பதிலாக இந்த ஃப்ரேமில் கம்மு போட்டு ஒட்டிடுவாங்க. அப்படி ஒட்டிட்டாங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஆகிடுது. அதனால தான் சீக்கிரமாக டிஸ்பிளே போயிடும். அந்தமாரி ப்ராப்ளம் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் இந்த டிஸ்பிளே ஆக்சுவலாக இது அந்தமாரி ஒட்டலாம். அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மொபைலோட ஃப்ரேமே போயிடுச்சு பாருங்கள். இதே பாருங்கள், ஃப்ரேமே வளைஞ்சி போச்சு. ஃப்ரேமே காலி. இதனால் இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், நான் ஆல்ரெடி பிரிச்சுட்டேன். ஸ்க்ரூ கல்ட்டுறதுலாம் இது பண்ண முடியாது. நான் அது ஆல்ரெடி பிரிச்சுட்டேன். அதனால் இப்போதைக்கு வந்து சிம்பிளாக உங்களுக்கு எப்படி பிரிக்குதுன்னு சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட் ஆல் ஸ்டிக்கர் டேப்பு இந்த மொபைலை ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீட் பண்ணிவிட்டு பிரிக்கணும். என்னால் பிரித்ததால் ஈஸியாக வந்துடுது. இல்லை இவ்வளோ ஈஸியாக வராது. இங்கே இது வந்து இதான் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்டிப்பு. மேக்ஸிமம் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இதுவும் ஆகலை. இது ஃபுல் கலர் ரீஸ்டோர் பண்ணோன்னா ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வாங்கிட்டு வரணும். நான் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வாங்கலை. அவர் முடிஞ்ச அளவுக்கு செலவு கம்மியாக எனக்கு புது மொபைலுமே ரெடி பண்ணி கொடுங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து சிம்பிளாக ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து இது ஃப்ரேமு பேக் டோரு இதெல்லாம் இப்போதைக்கு நமக்கு பார்சல்லேருந்து இதெல்லாம் ஒரு சில மெட்டீரியல் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கும். இந்தமாரி மொபைலாம் நான் மேக்ஸிமம் கஸ்டமர் முன்னாடி தான் பிரிப்பேன். ஏன்னா வந்து சப்போஸ் இதில் என்ன உள்ள கம்ப்ளைண்ட் ஆகிருக்குன்னு நமக்கு தெரியாது. நம்ம மாட்டுன்னு நல்லா பிரிச்சிட்டோம்னா ஓகே. வேறு என்ன உள்ளே வேணால் ப்ராப்ளம் ஏன்னா இருந்து நான் கொடுக்கும்போது அப்படி இல்லைன்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது. இதுதான் தெர்மல் பேஸ்ட் நம்மகிட்ட வேறு இருக்குது. அதனால் வேறு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ வந்து ஸ்பீக்கர் செக்ஷனை பிரிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இந்த காம்போ இதுதான் ஸ்பீக்கரு. இதுக்கு முன்னாடி இந்த காம்போ ஒர்க்காக தான் செக் பண்ணிவிடுமா. சிம்பிளாக நம்ம செக் பண்ணிவிடுவோம். ஒரிஜினல் காம்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரிஜினல் காம்போ தான் உங்களுக்கு எந்த வித அதர் பார்ட்டி நேமும் வராது, ஷோரூம் நேமும் வராது, லோகோ வராது. அப்படியே கோடோடு அப்படியே ஒரிஜினல் காம்போ. 100% நான் காம்போ மாற்றினேன் என்ன குவாலிட்டியில் மாற்றணும் எதிர்பார்ப்பீங்கன்னா ஒரிஜினல் காம்போ தான் நான் குவாலிட்டி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா அதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் எல்லாத்துக்கும் நினச்சிட்டேன். ஓகேங்களா? ஓகே, இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபிட்டிங் எந்த அளவுக்கு உட்காந்து பாருங்கள். ஓடும் கேப் இல்லாமல் ஃபிட்டிங் உட்காந்துங்களா. ஓகே, இப்போ நம்ம வந்து காம்போ செக் தான் பண்ண போகிறோம். அதனால் சிம்பிளாக வச்சு செக் பண்ணிவிடுவோம் எப்படி ஒர்க் ஆகுது காம்போன்ற மாரி. ஆன் ஆஃப் பட்டன் எங்கே இருக்குது, தனியாக இண்டிவிஜுவலாக இந்த பக்கம் இருக்குது. நம்ம டியூசர் எடுத்து டைரெக்டாக ஷார்ட் பண்ணி மொபைல் ஆன் பண்ணுறோம். ஓகே, ஆன் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஃபிட்டிங் தெரியுதுங்களா, அந்த ரவை கூட அந்த பெண்டு இல்லாமல் இந்தமாரி இருக்கணும். ஃப்ரேம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா. இந்த ஃப்ரேமுக்கும் டிஃப்ரெண்ட்டு. இதுதான் மெயின் ரீசனு. இப்படி உங்களுக்கு பக்கா கண்டிஷனாக இருக்கணும். இந்த காம்போவை நான் செக் பண்ணிட்டு ஒரு மெட்டீரியலாக வந்து இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து இந்த ஃப்ரேமில் செட்டில் பண்ணணும். இங்கே வந்து ஒரு தெர்மல் கேஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டிக்கரை பிரித்தோம்னா இது உள்ள அலுமினியம் காயில் மாரி ஒன்று இருக்கும். அதை எடுத்து மறுபடியும் இதில் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். அப்போ தான் அது ஹீட் சிங்காக ஒர்க் ஆகும். அதனால தான் இதில் வந்து ஹீட் சிங்காக ஒர்க் ஆகும். ரெண்டாவது வந்து இதில் இருக்க ஸ்பீக்கரு, சைட் பட்டனு, ஆண்டனா கேபிள், சார்ஜிங் போர்டு, ஆன் ஆஃப் பட்டனு, இந்தமாரி ஒரு சில ஐட்டத்தெல்லாம் எடுத்து வைக்கணும். சென்சாருக்கு எல்லாமே இதில் செட்டாக வந்துடும். காம்போ பக்காவாக இருக்குங்க. காம்போ நம்ம செக் பண்ணி வச்சு எல்லாத்தையும் எடுத்து பாக்ஸ்லேயே வச்சோம். இந்த ஸ்டிப்பு வந்து ஆல்ரெடி பிச்சினே வந்துட்டு இருக்குது. இதுதான் டிஸ்பிளே ஸ்டிப்பு. பழைய இதில் பிச்சிக்கே வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து
செட்டாக பிரித்து அதுக்கு ஏற்றிடலாம். பாதி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் உங்களுக்கு வந்து ஹியரிங் ஸ்பீக்கரு. நம்ம ஃபோன் பேசுகிறோம்ல அந்த ஸ்பீக்கரு, வால்யூம் அப்பு டவுனு பட்டனு, பவர் பட்டனு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். வைப்ரேட்டர் மோட்ரு, இதான் வைப்ரேட்டர் மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நான் இந்த ஹீட் சிங்க்கு வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. மொபைல் கடைக்காரங்களும் சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கம்பல்சரி ஹீட் சிங்க்கு போடுங்க. இதை வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாது, அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நார்மல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களே விட்டுருங்க, எந்த டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு அந்தளவுக்கு ஃபீல் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது, அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நம்ம பசங்க கம்முனுங்க மாட்டாங்க, கேம் விளாட்ற பசங்களாக இருப்பாங்க, அந்தமாரி யூஸ் பண்ணுறாங்க, அந்த ஹார்டு யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களெலாம் கம்பல்சரியாக ஹீட் சிங்க்கு வேணும். ஹீட் சிங்க் இல்லைனா ஃபோனையே வேறு ஃபோனு மாற்றுறான், என்ன ஃபோன் சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னு தெரிலன்ற அளவுக்கு டென்ஷன் ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பேடான ஒரு இதை கொடுக்கும். அதனால் ஹீட் சிங்க்ஸு மஸ்ட்டு. ஹீட் சிங்க்ஸு கண்டிப்பாக ரெடி பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துலேயும் ஹீட் சிங்க் போட்டுருங்க. ஹீட் சிங்க்கு போடாமல் எந்த மொபைலையும் கொடுக்காதீங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன இது ஸ்டிப்பு அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டிப்பு வந்து உங்களுக்கு கீழே வந்து சார்ஜிங் போர்டு, இந்த மைக்கு, வைப்ரேட்டர் மோட்ரு, ஹெட்செட் கனெக்டரு, டவர் லைனு, டவர் ஐசிலாம், டவர்லாம் இதெல்லாம் வந்து இன்டர்கேட் ஆகும். டவர் இந்த செக்ஷன் ஒர்க் ஆகலாம் உங்களுக்கு டவர் கிடைக்காது. ஒய்ஃபை எல்லாம் மேல் செக்ஷன்லேயே வந்துடும், அதனால் ஒய்ஃபை கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த செக்ஷன் ஒர்க் ஆகலாம் உங்களுக்கு கண்டிப்பாக டவர் கிடைக்காது, மொபைல் டவர் கிடைக்காது. சரி, ஓகேங்க, இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான், கொஞ்சம் போகும். இதுக்கப்புறம் நான் காம்போ ஒட்டும் போது கண்டினியூ பண்ணுறேன். ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துட்டோம். நான் வந்து இந்த சார்ஜிங் ஸ்டிப்பை வந்து இப்போதைக்கு நான் வந்து கட்டிட்டேன், ஏன்னா லாஸ்ட்டாக போட்டுக்கலான்ற மாரி. மற்றபடி எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா தெரியும், சின்ன சின்ன ஹீட் சிங்க் வரத்தில் அதெல்லாம் வந்து டிஸ்யூஸ் ஆகிறது. இதெல்லாம் கொஞ்சம் வந்து டவராக ஆக்ட் ஆகும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து என்னென்ன மெட்டீரியல்லேருந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கோ எல்லாத்தையும் இதுலேருந்து எடுத்து வச்சிடணும் நம்ம, ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ இது பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து காம்போ ஒட்ட போகிறோம். இந்த காம்போ வந்து ஃப்ரேமில் இன்டர்கேட் பண்ணி ஒட்டா போகிறோம். ஓகே, பின்னாடி எந்த ஸ்டிக்கரும் இல்லை. ஓகே, எல்லாம் நல்லாயிருக்கு. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், பேஸ்ட்டு வந்து நம்ம வந்து உள்ளே போடக்கூடாது, இந்த இடத்துல வந்து போடக்கூடாது, இந்த ஃப்ரேமில் தான் போடணும் பேஸ்ட்டுன்றது. கரெக்டாக அதை பாருங்க, இந்த ஃப்ரேமில் தேவையான அளவு பேஸ்ட்டு மட்டும்தான் போடணும். இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து சென்சார் வரும், இதோட சென்சார் வரும். அதிகமாக போடாமல் கரெக்டாக நோட். இங்கே பார்த்தீங்களா, உள்ளே வந்து இந்த டிஸ்பிளேக்கு இந்த ஃப்ரேம் விட்டு இறங்கக்கூடாது, மேலே இந்த ஃப்ரேம்லேயே இருக்கணும். டிஸ்பிளே உள்ளே இறங்கக்கூடாது, இந்த ஃப்ரேம் உள்ளே இறங்கக்கூடாது, மேலே இருக்கிற ஃப்ரேம்லேயே இருக்கணும், அந்த பிளாக் கலர் ஃப்ரேம் கோட்டிங்லேயே இருக்கணும். என்ன பண்ண போகிறோம், இந்த ஃபோனை எடுத்து இப்படி கிளிக் பண்ணி மேல் செக்ஷனை வந்து கரெக்டாக ஃபிட்டிங்கில் போடணும். அப்படி வச்சுட்டு கீழே வந்து கரெக்டாக இருக்கா, எல்லாம் ஓகேவா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணி இப்படி வச்சுட்டு ஒரு 2 ஷேக் பண்ணிங்கன்னா சீட்டிங் ஆகிடும். இந்தமாரி ஷேக் பண்ணிங்கன்னா சீட்டிங் ஆகிடும். அதேமாதிரி எல்லா கார்னரும் கரெக்டாக உட்காந்துருக்கான்னு இந்தமாரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்துங்க. இதேமாரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பார்த்துங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் சீட்டிங் ஆகிடும். இது சீட்டிங் ஆகிட்டு செட் ஆகிறதுக்கு இதுக்கு நிறைய கிளிப்லாம் இருக்குது, ஆனால் கிளிப்பை விட லப்பர் பேண்ட் மட்டும்தான் எங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. எங்ககிட்ட கிளிப்லாம் இருக்குது, இந்த காம்போ ஓட்டுற கிளிப்லாம், ஆனால் எங்களுக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. இது மட்டும்தான் பர்ஃபெக்டாக இன்டர்கேட் ஆகிற மாரி எங்களுக்கு ஒரு ஃபீல், அதனால் நாங்கள் இது தான் யூஸ் பண்ணுவோம். 5 minutes லேட்டர்னு சொல்லிவிட்டு 2 மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. எதுக்கு 2 மணி நேரம் லேட் ஆச்சுன்னா, கடையில் கூட்டமாகிடுச்சு. இதே ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்கன்னா, அவன் இப்போ தான் வந்தே சேர்ந்தான் அப்படியே, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி, ஓகே, இது நல்லாவே காஞ்சி போச்சு. நார்மலாக காயின்னு பார்த்தா நல்லாவே காஞ்சிச்சு மொபைலு, நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கப்புறம் இது வந்து போர்டு எல்லாத்தையும் ஏற்றுற வேலை தான். ஓகே, நம்ம எக்ஸ்ட்ரா லைட்லாம் போட்டோம். எக்ஸ்ட்ரா லைட்லாம் போட்டு இந்த போர்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஓகே, போர்டு ஒழுங்காக சீட்டிங் ஆகி தான் செக் பண்ணுறேன். ஓகே, அது ஓகே, சீட்டிங் ஓகே. இப்போ வந்து இதை டிஸ்பிளே லைனை செக் பண்ணிவிட்டு ஒட்டிட்டு வந்து கீழே இது என்னன்னு தெரியுதுங்களா, சொல்லியிருந்தேன்ல
நம்ம சார்ஜ் போடலாம். அந்த சார்ஜிங் போர்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓகே, சார்ஜிங் போர்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து டவர் ஆண்டனோம். இது இல்லைனா உங்கள் செல்லு டவர் கிடைக்காது. ஓகே, மொபைல் ஆன் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன ப்ராப்ளம்னா இந்த சென்சார்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணணும். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா இன்னத்துக்கு செக் தெரிஞ்சிட்ருக்கோம். நம்மளுடைய டச்சு கிளாரிட்டி எல்லாம் ஓகேவா? எல்லாம் ஓகே. இப்போ வந்து சார்ஜிங் கேபிள் டைப் சி கேபிள் கடை மாதிரியா இருக்குது, குப்பை கூட மாதிரி இருக்குது. மக்களே, இதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சிருக்கணும் ஆசை தான். ஆனால் வந்து டைமிங் ஒர்க்கு அதை கரெக்டாக இருக்க மாட்டேங்குது. ஓகே, சார்ஜிங் ஏறுது. இதில் பார்த்தீங்கன்னா 200 கேட்டுங்களா? ஓகே, 200 காமிக்கும். ஓகே, சார்ஜிங் ஒர்க் ஆகுது. தற்காலிகமாக எல்லாமே அருமையாக உள்ளது. ஐயோ, நான் வேறு சுத்த தமிழுக்கு போகிறேன். சரி, ஓகே, நம்ம ஸ்க்ரூ பண்ணுற வேலை மற்ற வேலையெல்லாம் கண்டினியூ பண்ணோம். ஓகே, இதுதான் இதோட பேட்ரி ஸ்பீக்கர் செக்ஷன். இது ஸ்பீக்கரு, இதுக்கு இன்லைட்டு. இதுக்கு வந்து தண்ணி வந்து உள்ள ஸ்பீக்கர் வழியாக எதுவுமே போகல. வாட்டர் ப்ரூஃப் ஸ்பீக்கர்ன்றதால இது ஃபுல்லாக அடைச்சின்னு இருக்கும். ஆனால் இது செட்டாக தான் வரும். ஸ்பீக்கர் மட்டும் இதுக்கு எப்போவுமே இப்படி வச்சு ஆமாம், இப்படி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டுனா மேலே முடிஞ்சு வச்சு. ஐயோ, ஆக்சுவலாக ஓகே, பாதி வேலை முடிஞ்சது. இப்போ வந்து புது கலராக மாற்றினேன். இந்த ஃப்ரேமே வர வைக்கும். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணணும்னா இந்த பழைய ஃப்ரேம் எடுக்கணும். என்ன ஒரு கன்றாவியான ஃப்ரேமாக இருக்குல்ல, அதில் அப்படி தான் இருக்கும். இந்த ஃப்ரேம்லேருந்து இந்த ஸ்டிக்கரே உருவோம். இந்த ஸ்டிக்கரை இந்த ஃபோனில் ஏற்றவும். ஓகே, இப்போது இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை உருவோம். ஃபிங்கர் பிரிண்ட் ஆல்ரெடி உருவி தான் வந்துடுச்சு. ஆமாம், இதுக்கு பேர் தான் ஃபிங்கர் பிரிண்ட். இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். ஏன்னா நிறைய வகையான ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. அது கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் அதிகமாக கொடுக்கணும். அதனால் வந்து நீங்கள் அது தனியாக கேட்டிங்கன்னா தனியாக ஒரு வீடியோ அதுக்காக நான் ஒன்று போடுறேன். ஓகேங்களா? ஆமாம், இது வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை மட்டும் நான் சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். இது வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஒரு எலக்ட்ரானிக் போர்டு மாரி. இதில் ஒரு சின்னதாக ஒரு எலக்ட்ரிசிட்டி ஒன்று ஃபார்ம் ஆகும். நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கட்டுமா ஒரு எலக்ட்ரிசிட்டி இதில் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். நம்ம கையை வைக்கும்போது நம்ம கையில் இருக்க அந்த கைரேகையில் இருக்க இதெல்லாம் பிரிண்ட்டு அதெல்லாம் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்ல, அந்த அப் அண்ட் டவுன்ஸை வந்து அந்த கரண்ட் வந்து எந்த அளவுக்கு அப்படி பாஸ் ஆகுதுன்றதை வந்து கால்குலேட் பண்ணி தான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகும். இதான் அதோட ப்ராசஸ் சிம்பிளாக. நம்மளுடைய இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் வேறு மாரி ஒர்க் ஆகும், இது வேறு மாரி ஒர்க் ஆகும். இப்போ வந்து இது திருப்பி இதுலேருந்து வேறு என்ன விட்டுடுமான்னு பார்க்கணும். இதே பாருங்க, இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இதை பாருங்கள் டவர் ஆண்டனா. நான் சொன்னல இதெல்லாம் வந்து ஒய்ஃபைக்காக சம்மந்தப்பட்டது. கியூ செக்ஷனில் மொபைலுக்காக சம்மந்தப்பட்ட டவர் ஆண்டனாலாம் இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கா, வேறு என்ன இதுலேருந்து எடுத்து வைக்கிற மாரி என்ன இருக்கான்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு ஒன்று போட்டிங்கன்னா ஒரு சேஃப்டியாக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் எப்படி பண்ணாலும் கீழே விழாது. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து ஸ்டிப் பண்ணும். எல்லா ஸ்டிப்பையும் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த பேக் டோரை போடவும். ஆல்மோஸ்ட் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி தான். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். ஏன்னா பேட்ரி லைட்டாக உங்களுக்கு ஏற்கனவே இதோ வந்ததால் பேட்ரி லைட்டாக உப்பலாகுது, அன்சைஸாக இருக்குது. இதுக்கு நம்ம ஒரு தீர்வு பண்ணணும். அப்படி அமைக்க விட்டுட்டேன். இதுலேருந்து வேறு என்ன வர முடியும். இப்படியே வச்சுட்டு இது மேலே ஃப்ளாஷ் பிட் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ ஸ்டிக்கர் போடணும். எங்கே இருக்குது பேக் டோரு? இதே இருக்குது பாருங்கள்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இது ஓகேங்களா? பிக்சர் கேவலமாக இருக்குது. தெரியுதுங்களா? ஃபிட்டிங் பக்கா உட்காருங்களா? இப்போ நம்ம செக் பண்ணது எல்லாமே ஓகேவா? இன்னும் ஒட்டலை. உங்களுக்கு அவுட்புட் மட்டும் தான் நான் காமிக்கிறேன். ஓகே, அவுட்புட் மட்டும் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் ஒட்டலை. சரி, ஓகே, ஒட்டிடுவோம் நம்ம. ஓகே, நம்ம வந்து நம்மளுடைய ஃபோனை ஃபுல்லாக ஒட்டியாச்சு. லப்பர் பேண்டு போட்டு வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் அந்த ஃபோனை வந்து இது காஞ்சதுக்கப்புறம் தான் மட்டும் எடுக்க முடியும். அது நம்ம காஞ்சதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். கஸ்டமரோட ரிவ்யூ கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு கோப்ரோவில் வேறு எடுக்கிறோம். நம்ம இன்னும் கோப்ரோ வீடியோவே போடலைங்க. ஐயோ, நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் கோப்ரோ வீடியோ போடுவோமான்னு தெரில. டைமிங் ரொம்ப வேலை அதிகமாக இருந்துச்சு. நம்ம கார் இன்னும் ரெடி ஆகலை. கார் ரெடி ஆகிடுச்சு, ஆனால் வந்து ஒரு டோர் ஒன்று மிஸ் ஆகிடுச்சு. அதனால் அதுவும் வரல. அதனால் வந்து ரொம்ப டிலேயாக போயிட்டுருக்கு. எனக்கு கஸ்டமர் ரிவ்யூ பாருங்கள். கஸ்டமர் ரிவ்யூ பார்த்துட்டு என்ன சொல்கிறேன்றது கேளுங்க. ஓகே, பாய். ஓகே, மொபைலோட அவுட்புட் பாருங்க. நல்லா இருக்கா? ஃபுல் பேனல் மாற்றியாச்சு நம்ம இப்போ. அதுக்கு என்னென்ன மாற்றிருக்கோன்னா இந்த பேக் டோரு, ஃப்ரேமு, சேஸு, காம்போ எல்லாத்தையும் மாற்றிட்டோம். கஸ்டமர் கேட்டு கஸ்டமர் ரிவ்யூ போடும்.